கொஞ்சம் சமையல் செய்வோம். உணவு வகைகள் சேனலை உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி சுக்கு மிளகு குழம்பு, ட்ரை ஜிஞ்சர் கறி எப்படி செய்கிறதுன்றது பார்க்கலாம். இதுக்கு வெங்காயம், தக்காளி, உங்களுக்கு குழம்பு நிறைய வேணும்னா வெங்காயம் தக்காளியை நிறைய சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கறிவேப்பிலை, வரமிளகாய், ஒரு சின்ன கப்பில் ஒரு பிளேட்டில் ஜிஞ்சர், ட்ரை ஜிஞ்சர், அதாவது சுக்கு 1/2 ஸ்பூன் மிளகும் சுக்கு ஒரு துண்டு எடுத்துருக்கிறது. இது தனியாக வறுத்தெடுத்துக்க போகிறோம். 10 பல்லு பூண்டு தோலோட, ஒரு அரை வெங்காயம் மட்டும் போதும். அது பெருசாகவே கட் பண்ணிங்கனாலே அதுவே போதுமானது. அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, அவ்வளோதான். இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை வறுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நம்ம இஞ்சியை தோல் சீவி எப்போவுமே பயன்படுத்துங்க, அதுதான் நல்லது. தோலோடு பயன்படுத்தாதீங்க. இப்போ இந்த வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஒரு வானிலையில் எண்ணெய் விட்டு அதை கொஞ்சம் காஞ்சதும் இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை நல்லா வதக்கிடலாம், எல்லாத்தையும் போட்டு வதக்கிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த சுக்கை நல்லா இடிச்சுக்கிட்டு நம்ம வறுத்துக்க போகிறோம். அப்போ தான் ஈவனாக எல்லாத்துலேயும் வறுபடுறதுனால. வறுக்கும் போது ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுபடுங்க. இஞ்சி நல்லா துண்டு துண்டாக இடிச்சுக்கின்னு, அப்போ தான் மிக்ஸி ஜாரில் எப்போவுமே துண்டு துண்டாக போடுங்க. பிளேட் நல்லா மிக்ஸ் ஆகும். ஸோ இப்போ நல்லா இடித்தாச்சு, அதையும் சேர்த்து நல்லா இப்போ வதக்கிக்க போகிறோம். ஸோ இடித்தது இப்படி தான் நல்லா தூளாக இடிச்சிட்டு இப்போ அதையும் சேர்த்து நல்லா இப்போ வதக்கிக்கலாம். வதக்கி ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதோட தேங்காவையும் ஆட் பண்ணிவிடுங்க. தேங்காவையும் சேர்த்து அதையும் ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு அதே வானிலையில் இன்னொரு கப் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதில் கடுகு, சீரகம் இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வறுக்கணும். நல்லா வறுத்துட்டு அது ஆறி மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஆனியன் போட்டுட்டு நல்லா வதங்கணும். குழம்புக்கு எப்படி நம்ம செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி வதங்கிட்டு கருவேப்பிலையும் போட்டுடுங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்கணும். வதங்கினோடனே உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம், இல்லை மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துக்கலாம். அப்போது வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளியும் நல்லா உங்களுக்கு ஜூஸியாக வேணும்னா நல்லா கையிலே புழிஞ்சு போட்டுடுங்க. எப்போவுமே கையில் சமைக்கிறது தனி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஆற வச்சதை நல்லா இப்போது வறுத்து எடுத்துக்கலாம், அரைச்சிக்கலாம் நல்லா. மிக்ஸி இருந்ததுன்னா மிக்ஸிலே அரைச்சிக்கோங்க, இல்லை அம்மி இருந்ததுன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், அரைச்சி இந்த மாதிரி விழுதாக நைஸாக எடுத்துக்கோங்க. நைஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தைங்கள்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. அதெல்லாம் குறப்பாக எடுக்காதீங்க. அதையும் சேர்த்து இந்த கடாயில் அதையும் சேர்த்து நல்லா கிளறிடுங்க, ஊற்றிடுங்க. அதில் மீதி இருக்கிற தண்ணியும் அதிலேயே சேர்த்துருங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணாதீங்க. அந்த ஜாரில் இருக்கிற தண்ணியே சேர்த்து நல்லா கொதிக்கிற அளவுக்கு ஊற்றிட்டு, உங்களுக்கு குழம்பு வேணுன்ற அளவுக்கு ஊற்றிட்டிங்கன்னா கொதி வந்துடும். கொதி வர்ற வரைக்கும் நீங்கள் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணால் கொதி வந்துடும். உங்களுக்கு புளி வேணும்னா ஆப்ஷனல் இது சேர்த்துக்கலாம். புளி நான் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு 1/4 டம்ளர், அதாவது ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு சேர்த்துட்டு அதோட தண்ணி ஆட் பண்ணி புழிஞ்சு அதோட ஊற்றிருக்கேன். இப்போ நல்ல குழம்பு நல்லா கொதித்து வந்துச்சு, நல்ல மணமாக வாசனையாக வருது. இந்த சமயத்தில் நீங்கள் கறிவேப்பிலை தூவி இறக்கிடலாம். இது சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, கோல்டாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கொடுத்தீங்கன்னா சீக்கிரம் குணமாயிடும். நல்லா இருக்கும், உங்களுக்கும் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சுக்கு மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் செய்கிற நார்மலாக ஒயிட் ரைஸ்க்கு, வெள்ளை சோறுக்கு, அப்புறம் கைக்குத்தல் அரிசி ப்ரௌன் ரைஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுக்கெலாம் ரொம்ப சுவையாக இருக்கும். இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா செமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது ட்ராவல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு எடுத்துகிட்டு போகலாம், 2 நாளைக்கு நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.